ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு சேனல் பிரபா பிரியா விலாக்ஸ். இப்போ ரீசெண்டாக எங்கள் செகண்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஒரு டிஷ்வாஷர் வாங்கியிருந்தோம். அதோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் இந்த வீடியோவில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறீங்க. இது என்ன டிஷ்வாஷர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வோல்டாஸ் பீக்கோவோட 8 பிளேஸ் டிஷ்வாஷர். இந்த டிஷ்வாஷர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 8 பிளேஸ் இருக்குது, 10 பிளேஸ், 12 பிளேஸ், 14 பிளேஸ் வரைக்கும் இருக்குது. உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து சைஸ் மாறும். எங்கள் ஃபேமிலி சின்ன ஃபேமிலி அப்படிங்கிறதுனால எங்களுக்கு 8 பிளேஸே போதுமானது. இந்த டிஷ்வாஷர் சீராக இயங்குறதுக்காக ஒரு 3 பொருட்கள் ரொம்ப முக்கியம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சால்ட்டு. இது தண்ணியோட தன்மையை கரெக்டாக மேம்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணுறது. இதுக்கான பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்வாஷரில் கீழே கொடுத்துருப்பாங்க. அது ஒரு ஃபனல் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சால்ட்டை அதில் கொட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் அதை கொட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் வாஷ் வரைக்கும் அது யூஸ் ஆகும். அது இன்கேஸ் சால்ட் லெவல் லோ ஆகுது அப்படின்னா அது டிஸ்பிளேயில் ஒரு இண்டிகேட்டரில் உங்களுக்கு காமிக்கும் அடுத்து எப்போ சால்ட் போடணும் அப்படிங்கிறத. இது டிஷ்வாஷருக்குன்னே தனியாக இருக்கிற சால்ட்டு. நீங்கள் வேறு எதுவும் காமன் சால்ட்டோ இல்லை கல்லுப்போ யூஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரின்சைடு. இது உங்களுக்கு டோரை ஓப்பன் பண்ண உடனே ஒரு கண்டெய்னர் மாதிரி இருக்கும். அதில் ஒரு பக்கம் ஒரு கேப்பை திறந்து இதை ஊற்றுற மாதிரி இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் கொடுத்துருப்பாங்க சைடில். அதை நீங்கள் ஊற்ற அது உங்களுக்கு பபிள் நிரம்புறதை பார்க்கலாம். அது ஒன்ஸ் நிரம்பிருச்சு அப்படின்னா அதை மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதுவும் நான் சொன்ன சால்ட் மாதிரி தான். உங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சில வாஷ் வரைக்கும் இது வரும். இதுவும் லோ ஆகுது அப்படின்னா இந்த இண்டிகேட்டர் டிஸ்பிளேயில் காமிக்கும் லோ லெவல் அப்படின்ட்டு. அந்த நேரத்துக்கு மாற்றினா மட்டும் போதும். ஸோ முதல்ல டிஷ்வாஷரோட சால்ட் பார்த்தோம், அதுக்கப்புறம் ரின்சைடு பார்த்தோம். ரெண்டுமே அது இடத்துல போட்டுட்டு மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது டிஷ்வாஷருக்கான டிட்டர்ஜென்ட். இதுக்குன்னே ஒரு கண்டெய்னர் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் மட்டும் போதும். இது ஒவ்வொரு வாஷ்க்கும் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு சில பேர் டேப்லெட் மாதிரி இருக்கும். அதை நாங்கள் இந்த தடவை வாங்கலை. நெக்ஸ்ட் டைம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான ரிவ்யூ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறோம். இந்த சால்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் டிட்டர்ஜென்ட் ஆகட்டும், இது டிஷ்வாஷருக்குரியது மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வேறு எதுவும் மாற்றி யூஸ் பண்ணிடாதீங்க. அது உங்கள் மெஷின் லைஃப்பை தான் பாதிக்கும். இந்த 3 இதையும் லோட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம லோவர் ரேக்கில் பாத்திரத்தெல்லாம் ஃபில் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த டிஷ்வாஷரில் நீங்கள் எவர் சில்வர் பாத்திரங்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பீங்கான், அப்புறம் காஃபி கப்ஸ் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் அலுமினியம் பாத்திரமோ இல்லை ஒரு சில பிளாஸ்டிக்ஸ், அதாவது மைக்ரோ ஓவனில் வைக்கக்கூடிய பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணலாம். அதை தவிர்த்து மற்ற பிளாஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உடன் வெசல்ஸ் ஏதாவது இருக்குது, அது மாதிரி அந்த உடன் கரண்டி அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இதை ஃபர்ஸ்ட் டைம் லோட் பண்ணுறது ரொம்பவே ட்ரிக்கியாக இருந்தது. எது எங்கே வச்சா இடம் மற்ற இதுக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டு. இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 2-3 தடவை யூஸ் பண்ணால் அப்படி தான் உங்களுக்கு இதை பழக முடியும். உள்ளே வச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க மேலே ஒரு ஃபேன் இருக்குது. அது எதுலேயும் தட்டிடாமல் பார்த்துக்கணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் மேலே இருக்கிற ரேக்கில் நீங்கள் பார்க்கலாம் 2 நல்லா கரையாக இருக்கிற காஃபி கப்ஸ், அதுக்கப்புறம் ஒரு பவுல், அப்புறம் இது அடுப்பில் இருக்கிற மேலே அந்த ரிம்மு. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கரையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வைக்கிறோம். ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான், எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் பாத்திரம் எல்லாத்தையும் லோட் பண்ணியாச்சு. கீழே பெரிய பாத்திரங்கள், அப்புறம் சில பிளேட்ஸ்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பாத்திரங்கள், காஃபி கப்ஸ், அப்புறம் சில டம்ளர்ஸ், கரண்டி எல்லாம் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் லோட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே தள்ளிடலாம். தள்ளிட்டு இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்ப்போம். மூடியாச்சு. இனிமேல் ப்ரோக்ராமை செட் பண்ணி பட்டன் தட்டிட்டு கிளம்பிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பிளிங்க் அடிக்கும். ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் மெஷினை ஃபஸ்ட்லேருந்து ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ நீங்கள் ஆன் பண்ணுறீங்க. இதுக்கப்புறம் ப்ளே பட்டன் இருக்கும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா சால்ட் லெவலுக்கான ப்ரோக்ராம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா H1லேருந்து H5 வரைக்கும் இருக்கும். இதில் நான் H2 செலக்ட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் ப்ரோக்ராம் இன்டென்சிவ் மோடில் வைக்கிறேன். நீங்கள் டைம் பார்க்கலாம், 2 hours 40 minutes காமிக்குது. இதை நான் ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டேன். இந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வெசல்ஸ்லாம் எவ்வளோ நல்லா க்ளீனாக இருக்குது, இல்லை ஏதாவது கரை இருக்கா அப்படிங்கிறது தெரியும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எண்டாயிருச்சு. இந்த மெஷின்லேருந்து பெருசாக நாய்ஸும் வரல. நம்ம இப்போ உள்ளே திறந்து வெசல்ஸ்லாம் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த காஃபி மகை பார்க்குறீங்க, கரையாக இருந்தது. இப்போ ஏதோ புதுசாக வாங்கிட்டு வந்த மக் மாதிரி இருக்குது. அதே மாதிரி மற்ற பாத்திரங்களும் பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணது மட்டும் எல்லாமே நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கு. கொஞ்சம்
சூடாகவும் இருந்தது பாத்திரங்கள்லாம். அதனால் நீங்கள் குழந்தைகள்லாம் வச்சு ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள். நாங்கள் வாங்கின டிஷ்வாஷர் பார்த்தீங்கன்னா ஒரு 17,000 சேஞ்சுக்கு வருது. ஆனால் இந்த ரேட்டுக்கு இது ரொம்பவே ஒர்த்தான ப்ராடக்ட். ஐ ஹோப் இந்த வீடியோவில் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன். எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை நான் அடுத்து வர வீடியோவில் நான் கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.